அனைவருக்கும் வணக்கம். கொரோனா வைரஸ் இன்று உலக நாடுகளையே அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. மக்களை பீதிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. ஏராளமானவர்கள் உயிரிழக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு இதுவரையில் தடுப்பு மருந்து கண்டறியப்படவில்லை, சிகிச்சை மருந்தும் கண்டறியப்படவில்லை. வருவதை தடுப்பதற்காக வேக்சின் என்று சொல்லப்படக்கூடிய தடுப்பு மருந்து கண்டறியப்படாத நிலையில் இது வேகமாக பரவிக் கொண்டிருக்கிறது. இதுவரையில் வந்த வைரஸ்களை விட இது பரவும் விகிதம் அதிகமாக இருக்கிறது, வேகம் அதிகமாக இருக்கிறது. அதனால்தான் உலக நாடுகள் இவ்வளவு பெரிய அச்சுறுத்தலுக்கு ஆளாகி இருக்கிறது. தடை உத்தரவு போடுவது, நாடுகளை துண்டிக்கக்கூடிய வகையில் ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையிலான போக்குவரத்தை தடை செய்வது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதை தடுப்பதற்கு உலக சுகாதார நிறுவனம் உள்ளிட்ட அனைத்து அறிவியல் வல்லுநர்களும் மருத்துவ வல்லுநர்களும் சொல்லுகிற ஒரே வாய்ப்பு கைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் இந்த நோய் மூச்சு குழலை பாதிப்பை ஏற்படுத்தும் நோய், மூச்சு திணறலை உருவாக்கி சிறுநீரகத்தில் பாதிப்பை ஏற்படுத்தி உயிரை கொள்ளும் நோய். நாம் இயல்பாகவே அடிக்கடி கைகளை முகத்தில் வைப்பது, மூக்கை சொறிவது, வாயை தொடுவது போன்ற இயல்பான நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள். எனவே கைகளில் தொற்றும் அந்த வைரஸ், கொரோனா வைரஸ் நம்முடைய நாசி வழியே நுரையீரலில் தாக்குதலை ஏற்படுத்தும் என்கிற அச்சம்தான் கைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற அறிவுரை. அதற்கு பல வழிமுறைகள் உள்ளன. சாதாரண சோப்பு போட்டு கையை கழுவுவது, சானிடைசர் இந்த மாதிரி ஜெல் கடைகளில் வாங்கி அவ்வப்போது எல்லா நேரங்களிலும் கையை கழுவ தேவையில்லை, கையை ரப் செய்து கொள்வது, கையில் தடவி கொள்வது 20 நிமிடங்களுக்கு ஒரு முறை. அதை சானிடைசர் என்று மருத்துவ கடைகளில், மருந்தகங்களில், ஃபார்மசிஸ் கேட்டால், மெடிக்கல் ஷாப் கேட்டால் கிடைக்கும். இல்லை என்றால் சாதாரண மக்கள் இந்த மாதிரியான சோப்பு, இது நான் குளிக்கிற சோப்பு தான், சந்திரிகா சோப்பு. சாதாரணமான எந்த சோப்பையும் நாம் பயன்படுத்தலாம். முதலில் நாம் கை கழுவுகிற நடவடிக்கை மொத்தம் 7 ஸ்டெப் இருக்குது. 7 ஸ்டெப்ஸ் ஃபார் ஹேண்ட் வாஷிங் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இப்போ கைகளை நாம் நனைத்துக் கொள்ள வேண்டும். கைகளை நனைத்த பிறகு முதலில் உள்ளங்கையில் நாம் வைக்க வேண்டும். இரண்டாவது புறங்கைகளில் சில நொடிகள், அவசரம் கூடாது. இது ஒரு 30 நொடிகள் அல்லது 40 நொடிகள் இதற்காக நாம் செலவு செய்யலாம். இரண்டாவது ஸ்டெப். மூன்றாவது விரல் இடுக்குகள், அதாவது விரல்களை இப்படி நாம் போட்டு விரல் இடுக்குகளை நாம் செய்யலாம். நாலாவது நகக்கண்கள், நகங்களை 4 நகங்கள். ஐந்தாவது கட்டை விரல். ஆறாவது இந்த உள்ளங்கை இருக்கக்கூடிய பள்ளமான பகுதி. சில நொடிகள் தான். ஏழாவது மணிக்கட்டு வரை. இது மணிக்கட்டு, ரிஸ்ட் என்று நாம் சொல்வோம். இந்த மணிக்கட்டு இப்படி 7 ஸ்டெப். தண்ணீர் நான் விரும்பினேன், இதை உதறக்கூடாது, கையை உதறக்கூடாது. ஏன்னா இந்த கைகளில் மணிக்கட்டு வரை உள்ள நன்றாக கையை கழுவிட வேண்டும். கையை முழுமையாக கழுவிய பிறகு கையை உதறக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த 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 டிராப்லெட்ஸில் தான் அந்த கிருமிகள் போகும். கையை உதறினாக்கா அது மற்ற நேரம் படும். மற்ற நேரம் படாத அளவுக்கு வெறும் இப்படி கையை கழுவி விடுங்க. கழுவிய பிறகு சுத்தமான டவல், நாம் பயன்படுத்தக்கூடிய கர்ச்சி பாப்பட இருக்குமா அல்லது அதுக்கு இருக்கக்கூடிய துண்டு. நான் ஒரு துண்டு வச்சுருக்கேன். இந்த துண்டு எடுத்து கையை துடைச்சி
இந்த மாதிரி 30 செகண்ட் அல்லது 40 செகண்ட் இதற்காக நாம் நேரத்தை ஒதுக்கி கையை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அப்படி சுத்தம் செய்தால் கூட நாம் யாருக்கும் கை கொடுக்கக்கூடாது. ஏன்னா மறுபடியும் வந்து ஒரு தொற்றிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. கதவு கைப்பிடிகள், டேபிள், சேர், செல்போன், புத்தகம், இந்த மாதிரி அடிக்கடி மக்கள், பெரும்பான்மையான மக்கள் பயன்படுத்தக்கூடிய லிஃப்டுடைய பட்டன் ஒவ்வொருத்தரும் வந்து அழித்துட்டு போவாங்க. இப்போ அதில் வந்து நோய் கிருமி இருக்கலாம், அது நம்மளுடைய கையில் ஒட்டலாம். அந்த மாதிரி ஒட்டுகிற நேரத்தில் இது வந்து புதிய துண்டுன்றதுனால அதில் நூல்கள் இருக்கு. அந்த மாதிரி சுத்தம் செய்வது ஒரு தற்காப்பு நடவடிக்கை. எக்காரணத்தை முன்னிட்டும் முகத்துக்கு நாம் வந்து கையை கொண்டு போகக்கூடாது. கைக்கும் முகத்துக்கும் இடையில் இருக்கிற தூரம் தான் தற்காப்பு. மற்றபடி இந்த நோய்க்கு ஆளானவர்கள் தும்பினால், இரும்பினால் அதிலிருந்து சிதறுகிற நீர் திவலை அது வந்து ஒரு கேரியர், கிருமிகளை எடுத்து செல்கிற ஒரு கேரியர். இந்த மாதிரியான தற்காப்பு நடவடிக்கைகளை ஒவ்வொருவரும் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.